இஸ் வெரி இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் எலக்ட்ரோபதிக்கு எதையோ செய்யணும்னு நினச்சி அவர் பின்னணியை கேட்கும்போது நான் கொஞ்சம் தான் கேட்டேன். விவசாய குடும்பத்தை சார்ந்து நினைக்கிறேன். மிகச்சிறந்த மனிதர், நல்ல மனிதர், உங்களை பாராட்டலாம். ஐ ஹோப் மிஸ்டர் தினகரன் உங்கள் முயற்சி எலக்ட்ரோபதியில் பிரபத்தியமாக கஷ்டப்பட்டு உண்மையிலேயே நீங்கள் போகிற பாத மெஜாரிட்டிக்கு அகேன்ஸ்ட் பெரும்பான்மைக்கு எதிரான பயணம், நல்ல கடினமான பயணமாக தான் இருக்கும். அது அந்த பயணத்தை ரொம்ப சரியாக பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லை பண்ணுங்க, இது ரொம்ப லீகலான ப்ரொஃபஷன் தான். ரொம்ப விரைவில் எலக்ட்ரோபதி சிஸ்டம்ன்றது நீட் எக்ஸாம் கீழே வந்துடும். அதுமாதிரி மிக விரைவில் எலக்ட்ரோபதிக்கு நல்ல ஒரு மெடிசன் சிஸ்டம் ஒரு டொமைன் ஆகும். அது உங்கள் சகோதரி அவங்களும் டாக்டர் தான் கேள்விப்பட்டாங்க. எலக்ட்ரோபதி முக்கியமாக ஒரு துணையாக நல்ல மருத்துவ சகோதராக டாக்டர்